நாளில் சாதனைகளை அடித்து நொறுக்கிய தல ரசிகர்கள் மிரட்டும் வலிமை கிளிம்ஸ். வலிமை படம் ஹாலிவுட் படங்களுக்கு சவால் விடுவது போல வேற லெவல்ல ஸ்டண்ட் காட்சிகளோடு உருவாகி இருக்கு. தல ஆகாயத்திலேயே பைக்ல பறப்பது போன்ற காட்சிகள் ரசிகர்களை மைசில் இருக்க வச்சிருக்கு. வலிமை படத்திலிருந்து கிளிம்ஸ் வீடியோ வியாழக்கிழமையான நேற்று அதிகாரப்பூர்வமா வெளியானது. ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்று யூடியூப்ல ட்ரெண்டிங்ல இருந்துட்டு வருது. இந்த நிலையில இந்த வீடியோ மேலும் 40 நிமிடத்துல யூடியூப்ல 1 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து சாதனையை படைச்சிருக்கு. இது அஜித் ரசிகர்களை மகிழ்ச்சி அடைய செஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து பல சாதனைகளையும் படிச்சிருக்கு. வெளியான சிறிது நேரத்திலேயே அஜித்தின் ரசிகர்கள் வலிமை கிளிம்ஸ் ஹேஷ்டாக் தெரிக்க விட்டு வைரலாக்கி வந்தாங்க. வினோத் இயக்கத்துல அஜித் நடிச்சிருக்க படம் வலிமை. போனி கபூர் தயாரிப்புல உருவாகி இருக்க இந்த படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருது. தீபாவளி வெளியீடு, கிறிஸ்துமஸ் வெளியீடு அப்படின்னு பல்வேறு வெளியீட்டு தகவல் வெளியாகி வந்தன. வலிமை 2022ஆம் ஆண்டு பொங்கல்ல வெளியாகும் அப்படிங்கிற சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. வலிமை படத்திலிருந்து 2 நிமிடம் ஓடக்கூடிய வீடியோ ஒன்று தற்பொழுது வெளியாகி ரசிகர்களை மேலும் மகிழ்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. அந்த வீடியோ தொடங்கும் போதே வலிமை அளவற்ற வலிமை, இதுவே இப்போதைய தேவை என்ற வரிகளோட தொடங்குது. பைக் அந்தரத்துல பறக்க நீங்க கடைந்து எடுத்த விஷம் நாங்கள், சாத்தானின் அடிமைகள் நாங்கள் அப்படின்னு திகிலூட்டும் வாசகங்கள் பதற வைக்குது. தீப்பொறி பறக்க மாசா நிக்கிறாரு அஜித். பைக் வேகத்தோட பறக்க பின்னணி இசை மிரள வைக்குது. அஜித் தனக்கேறிய பாணியில நான் கேம் ஆரம்பிச்சு ரொம்ப நேரம் ஆச்சு தம்பி அப்படின்னு சொல்றாரு. 1.5 நிமிஷம் ஓடக்கூடிய இந்த முன்னோட்ட வீடியோ அனைவரையும் வாய்ப்பிலிருந்து பார்க்க வச்சிருக்கு. இந்த வீடியோ வெளியான நிலையில அஜித்தின் ரசிகர்கள் வலிமை கிளிம்ஸ் ஹேஷ்டாக் தெரிக்க விட்டு வைரலாக்கி வராங்க. இந்த முன்னோட்ட வீடியோ வெளியான ஒரு நாள்ல 7.5 மில்லியன் பார்வையாளர்களை கடந்து போய் கொண்டே இருக்குது. 1 மில்லியன் லைக்ஸ்களை தொட இருக்குது. இதுக்கு முன்னாடி தென்னிந்திய அளவுல இந்த சாதனை யாரும் செஞ்சதில்ல. வலிமை அளவற்ற வலிமை, இதுவே இப்போதைய தேவை அப்படின்னு கிளிம்ஸ் காட்சியின் ஆரம்பத்துல போடப்பட்டு ட்ராக் வெப் பற்றியும் பைக் ரேஸை பயன்படுத்துவது எப்படி ஹேக்கிங் மற்றும் கடத்தல் நடைபெறுகிறது அப்படிங்கிறது குறித்தும் கிளிம்ஸ்ல படத்தின் கதையை தெளிவா விளக்கியிருக்காங்க. வில்லன் கார்த்திகேயாவின் டார்க் வெப்பை எப்படி தல அஜித் அவங்க வம்சம் செய்ய போறார் அப்படிங்கிறது தான் வலிமை படத்தின் கதை.